உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்ட் ரிமோட் ஆப்ஷனோட வரக்கூடிய சீலிங் ஃபேன் மாடலா என்னென்ன இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்க போறோம். சீலிங் ஃபேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல பரிமாணங்களை நம்ம தாண்டி வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில சீலிங் ஃபேன்ல ரிமோட் ஆப்ஷனோட நிறையவே வந்துட்டு இருக்கு. இந்த ரிமோட் ஆப்ஷன் ஆன் அண்ட் ஆஃப் பண்றது மட்டும் இல்லாம ஸ்பீடை நம்மளால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸ்பீடை மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணமான்னு கேட்டீங்கன்னா அதையும் தாண்டி ஸ்லீப் மோடு, டர்போ மோடு, கூடவே லைட்டை இன்பில்டடா நைட் லேம்ப் மாதிரி கொடுத்துறாங்க. அதே மாதிரி இதுல நைட் மோட் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா அதுவே ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்றதும் குறைக்கிறதும், ஸ்லீப் மோடு, டைமர் ஃபங்க்ஷன் முக்கியமா அதை நம்ம சொல்லி ஆகணும். ஆட்டோமேட்டிக்காவே 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு ஃபேன் ஆஃப் ஆயிடணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த ஆப்ஷன்ஸும் நீங்க ரொம்ப தாராளமா இந்த மாதிரி வரக்கூடிய சீலிங் ஃபேன்ஸ்ல செட் பண்ணிடலாம். அவ்வளவு ஆப்ஷன் நமக்கு ரிமோட் கண்ட்ரோலோடவே நமக்கு வருது. அண்ட் இன்னும் ஒரு சில பேருடைய வீடுகளில் ரெகுலேட்டர்ஸ் இருக்காது. ஸோ ரெகுலேட்டருக்கு செலவு பண்ணி ஒரு எலக்ட்ரிஷனை கூட்டு வந்து வைக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்மார்ட் போனை ஒரு 500 ரூபாய் அதிகமாக கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட நம்மளுடைய ஃபேனும் வந்துடும். அட் தி சேம் டைம் இந்த ஃபேனை நம்ம ரிமோட் மூலமாவே ரெகுலேட்டர் இல்லாம ஸ்பீடை குறைக்கிறதும் ஏத்துறதுமா வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும் சீலிங் ஃபேன்ஸ்ல ரிமோட் ஆப்ஷன். அப்படி பார்த்த இந்த ஒரு சீலிங் ஃபேன் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்ல இருந்ததுன்னா நல்லா இருக்கும். BLDC ஆப்ஷன் தான் ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்தபடியா காப்பர் வைண்டிங்ஸ், காப்பர் டபுள் பால் பேரிங்ஸ், அதே மாதிரி காப்பர் வயர்ஸ் உள்ளுக்குள்ளே இன்சுலேஷன் பண்ணது, அதே மாதிரி ஸ்டெபிலைசேஷன் பாத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் ஃபேன்ல இன்பில்ட் பண்ணிருக்காங்களா, அதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்களா அப்படிங்கறதையும் பார்க்கறது மூலமா ஈவன் தோ பவர் அதிகமா வரதுனாலையும் கம்மியா வரதுனாலையும் ஃபேனுடைய அந்த ரொட்டேஷன் பர் மினிட் அப்படின்னு சொல்லுவோம் அது ஈவனா இருக்கும். நல்ல ஒரு பிரீமியமான ஏரோடைனமிக்ல வரக்கூடிய அஸ்தட்டிக்கான டிசைன்ல வரக்கூடிய பிளேட்ஸ் இந்த மாதிரியான சீலிங் ஃபேன்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்களான்றதை செக் பண்ணிக்கோங்க. 350 RPMல வர மாதிரியான ஸ்பீட்ல இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் ஆகவும் 225 CMMல வரக்கூடிய ஏர் டெலிவரி இருக்கிற மாதிரியான ஃபேன் ஆகவும் 1200 mmல வரக்கூடிய சைஸ் ஆஃப் ஸ்வீப் இதுல இருக்கா இல்லையா அப்படிங்கறதையும் செக் பண்ணிக்கோங்க. BLDC டெக்னாலஜி யூஸ் பண்றது மூலமா நார்மலா யூஸ் பண்ணக்கூடிய ஃபேன் 100% கரண்ட்டை வலிக்குதுன்னா இது உங்களுக்கு 50 ல இருந்து 60% ஆஃப் பவர் மட்டும் தான் சோர்ஸ் பண்ணி நமக்கு சுத்தம். இது மூலமா பவர் சேவ் பண்ணலாம். நீங்க வாங்கக்கூடிய ஃபேன் நல்ல எனர்ஜி ரேட்டிங்ஸ் இருக்கா மாதிரியும் வாரண்டி 2 to 5 இயர்ஸ் கொடுக்குறாங்களா அப்படிங்கறதையும் பொறுத்து நல்ல ஒரு சீலிங் ஃபேன்ஸை வித் ரிமோட்டோட நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் ரிமோட் சீலிங் ஃபேன் மாடல் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Amazon ரிமோட் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். சீலிங் ஃபேன் வித் ரிமோட் கண்ட்ரோலோட வருது. உங்களுக்கு கன்சப்ஷன் only 32 watts of power and 6 fan ஸ்பீடோட தராங்க. லோ மோட்டார் நாய்ஸ் and 350 RPM with 1200 mm sweep size ஓட வருது. ஹையர் வோல்டேஜ் ரேஞ்ச் and 65% of energy savings இதுல எதிர்பார்க்கலாம். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2399 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1 verified reviews இருக்கு. 7th பிளேஸ்ல Activa ரிமோட் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 1200 mm BLDC மோட்டார் ஃபேன் வித் LED லைட்ஸ் ஓட வருது. 3 blade எனர்ஜி சேவிங் சீலிங் ஃபேன் கண்ட்ரோலோட தராங்க. ரிமோட்ஸ் ஓட வருது. சீலிங் ஃபேன் that also has 6 speed controls ஓட வருது. comes with integrated LED lighting systemமும் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 50 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல Havells ரிமோட் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 5 star ஃபேன் வித் எனர்ஜி எஃபிஷியன்ட் BLDC மோட்டாரோட வருது. ecoactive டெக்னாலஜி, லெஸ் பவர் கன்சப்ஷன் இருக்கு. இதுல இன்பில்ட் வோல்டேஜ் ஸ்டெபிலைசேஷன், கிவ் கண்டினியூஸ் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். RF டைப் ரிமோட் கண்ட்ரோல் ஆபரேஷன்ஸா ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3199 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 10480 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Atomberg ரிமோட் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். BLDC 1200 mm ஃபேன் மாடலா வருது. 5 star ரேட்டட் ஃபேன் இது. up to 65% வரைக்கும் எனர்ஜி சேவிங் வித் ரிமோட் கண்ட்ரோல்ஸ் ஓட தராங்க. ஹை ஸ்பீட் ஃபேன் வித் நைட் LED லைட்ஸ் இருக்கு. comes with 2+1 இயர்க்கான வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3580 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 31,765 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல நியோ டேஷ் ரிமோட் ஃபேன் பத்தி பார்க்க போறோம். 1200 mm எனர்ஜி சேவிங் BLDC சீலிங் ஃபேன் மாடல். 28 வாட்ஸ்க்கான சீலிங் ஃபேன் வித் ரிமோட் கண்ட்ரோல்ஸோட வருது. 5 star ரேட்டட் ஆன்டி ரஸ்ட் அண்ட் ஹை ஸ்பீட் ஃபேன் மாடல். comes with 3 இயர்க்கான ஆன் சைட் வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 3599 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 10 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
Third placeல V-Guard remote fan பத்தி பார்க்க போறோம். BLDC motor ceiling fan with remote control, 5-star rated ceiling fan and aluminum blades ஓட வருது. Revolutionary dust repellent technology, double shielded ball bearings and copper motor ஆவும் உங்களுக்கு தராங்க. Amazon அந்த product price 3959 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 score ratings கொடுத்திருக்காங்க based on 107 verified reviews இருக்கு. Second place la Crompton remote fan பத்தி பார்க்க போறோம். 1200 mm 48 inches கான high speed ceiling fan model, 28 watts கான energy efficient BLDC AntiDust fan model ஆவும் வருது. Sweep size 1200 mm and speed 350 rpm, powder coated wood finish aluminum blades ஓட வருது. Amazon அந்த product price 4998 rupeesக்கு செல் பண்றாங்க. 10 score ratings கொடுத்திருக்காங்க based on true verified reviews இருக்கு. First place lo Orpat remote fan பத்தி பார்க்க போறோம். Energy efficient BLDC ceiling fan, controlled with remote and application மூலமா accessibility பண்ணிக்கலாம். Fan with LED light consumption only 28 watts சொல்லிருக்காங்க. Anti dust and anti bacterial boost with a timer modes ஓட வருது. Amazon அந்த product price 4845 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 score ratings கொடுத்திருக்காங்க based on 27 verified reviews இருக்கு. போனிங்க பார்த்து இந்த BLDC remote fan எல்லாத்தையும் Amazon அதோட செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் இருக்கு. Signing off, Baba. See you. Have a nice day.